ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா மகேந்திராவில் 575 XP எடுத்தாந்துருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2021 மாடலு, 2022 மார்ச் மாதம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா கஸ்டமரு வண்டியை கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது, 218 மணி நேரம் ஓடி இருக்கு. டெய்லரு இன்ஜினு ரெண்டும் சேர்த்து கஸ்டமர் சொல்கிற ரேட்டு 8 லட்ச ரூபா சொல்கிறாரு. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் அந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வண்டி மேலே அபிப்பிராயம் இருக்குது, எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கஸ்டமர் நம்பரும் கொடுத்துருக்கேன், அவருக்கு கால் பண்ணி பேசுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.